நம்ம நெக்ஸ்ட்டு ரிவ்யூ பண்ண போகிற ப்ராடக்ட்டு. இது என்ன ப்ராடக்ட்ன்ற அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துலாமா? போட் ப்ராடக்ட்டில் நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு ஃபீச்சர் இதில் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா போட் ராக்கர்ஸ் 255 நியூ. ஓகேவா? இந்த 255 நியூவில் என்ன இருக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா முக்கியமான என்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்கன்றதை வந்து நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம பார்த்துடலாம். ப்ராடக்டை பிரித்த உடனே அந்த ப்ராடக்டோட பாக்ஸில் இருக்கிற அந்த ப்ராடக்டோடைய அந்த பிக்சர் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதோடய டிஸ்பிளே நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ENX டெக்னாலஜி, பீஸ்ட் மோடு, அதுக்கப்புறம் வந்து ப்ளூடூத் வெர்ஷன் 5.2. ஸோ இது மாதிரிலாம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா அதோடய ஃபீச்சர்ஸ் ஃபுல்லாகவே நல்லா தெரியும். வாங்க நம்ம அந்த ப்ராடக்ட் வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ப்ராடக்டை பிரித்த உடனே அந்த ப்ராடக்ட் அந்த மெரூன் கலர் தான் நான் இதில் சூஸ் பண்ணேன். ஸோ மெரூன் கலர் சூப்பராக இருக்குது. ஸோ நான் கூட வந்து கலர் எப்படி இருக்குன்றது வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கேற்ற மாதிரி இந்த மெரூன் கலர் வந்து பிளாக்கோடைய சூப்பராக வந்து மேட்ச் ஆகுது. ஸோ இதோடைய பில்டு குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா நல்லா கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, இதுதான் வந்து அந்த ப்ராடக்ட்டு. ஸோ இதை வந்து நம்ம க்ளோஸ்அப்பில் காட்டலாம். ஸோ வேறு என்ன இதில் கொடுத்துருக்காங்க? USB சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஓகே, க்ளோஸ் டைப் கொடுத்துருக்காங்க. USB-C டைப் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ USB-C டைப் சார்ஜர், வாரண்ட்டி கார்டு, அது எல்லாமே ஆஸ் யூஷுவல் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. இயர்பட்ஸ், இயர் டிப்ஸ் கொடுத்துருப்பாங்க, எக்ஸ்ட்ரா இயர் டிப்ஸு. ஸோ இந்த பாக்ஸ் நம்ம ஒதுக்கி வச்சிடலாம். இந்த ப்ராடக்ட்டில் என்னடா நீ ஃபீச்சர்ஸ் நீ பார்த்துருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக நான் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ஃபீச்சர்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி பில்ட் குவாலிட்டி பார்த்துடலாம். அந்த பில்ட் குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இந்த இயர் நெக் பேண்ட் இருக்கு இல்லையா, இந்த நெக் பேண்ட்லாம் நல்லா ஃப்ளெக்சிபிள் பண்ணலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதோடைய பாடி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, மற்ற ப்ராடக்ட்டில் இல்லாத மாதிரி. அந்த 255லேயும் நான் இதுலேயும் அந்த மாடல் நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாடல் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வால்யூம் பட்டன், ப்ளே பாஸ் பட்டன், வால்யூம் அப் டவுன் பட்டன், அதுக்கப்புறம் C டைப் சார்ஜருக்கு வந்து க்ளோசிங் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். முக்கியமாக இதோடைய இயர் டிப்ஸ் பார்த்தே ஆகணும். மேக்னெட்டிக் இயர் டிப்ஸ், அதாவது மேக்னெட்டிக் இயர் டிப்ஸ், இதில் தான் வந்து அந்த ஃபீச்சரே இருக்குது. இந்த ப்ராடக்ட்டில் மேக்னெட்டிக் இயர் டிப்ஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க, அதாவது ஸ்மார்ட் பட்ஸ். இந்த 335 இருக்கு இல்லையா, போட் ராக்கர்ஸ் 335ல் இந்த ஸ்மார்ட் பட்ஸோடைய ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஜாயின் பண்ணிங்கன்னா ப்ளூடூத் வந்து ஆஃப் ஆகும். இதை வந்து அன்ஜாயின் பண்ணிங்கன்னா, அதாவது இதை நீங்கள் பிரிச்சிங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஃபோனில் கனெக்ட் ஆகிடும். ப்ளே பாஸ் சாங், இந்த மாதிரியான ஸ்மார்ட் பட்ஸோடைய ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து 335ல் கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் அது ரிலீஸ் பண்ண கொஞ்ச நாள்லேயே வந்து அது வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க. அதில் வந்து நிறைய இந்த மேனுஃபேக்சரிங் இஷ்யூஸ்லாம் இருந்ததுன்ற மாதிரி நான் நிறைய ரிவ்யூஸ் பார்த்தேன். சரி, எப்படா இந்த ஃபீச்சர் போட்டில் வரும்ன்ட்டு நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நான் டிசோ யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். டிசோவில் இந்த ஃபங்க்ஷன்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போட்டில் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும், ஏன்னா போட் நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ போட் ஹெட்டு நான் நிறைய வாட்டி என்னுடைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ போட்லேயும் எனக்கு இந்த மாதிரி ஸ்மார்ட் பட்ஸோடைய ஃபீச்சர்ஸ் கொடுத்தா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இப்போ இந்த மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப தாமதிக்காமல் இந்த ப்ராடக்ட்டை நான் வந்து ரிவ்யூக்காக நான் வாங்கிட்டேன். யூஸ் பண்ணிவிட்டு எப்பயும் போலுமே நான் வந்து இதை ரியல் வியூ, அதாவது நான் இதை ஒரு 2-3 டேஸ் இல்லை ஒரு 7 டேஸ் அந்த மாதிரி நான் வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணி, அதுக்கப்புறம் இதோடைய கால் குவாலிட்டி எப்படி இருக்குன்றதையும் நான் வந்து ஆஃப்டர் யூஸ் வீடியோ நான் போடுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஸோ எப்பயும் போலேயே இந்த வீடியோவில் இதை நான் அவுட்டோரில் கால் ரெக்கார்ட் பண்ணி அதோடைய வாய்ஸ் குவாலிட்டி, ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்றதையும் நான் இந்த வீடியோவில் நான் போடுறேன். வாங்க இதோடைய ஃபீச்சர்ஸ் என்னன்றதெல்லாம் பார்க்கலாம். ப்ளூடூத் 5.2 வெர்ஷன் இந்த ப்ராடக்ட்டில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இதில் வந்து டியூவல் பேரிங் இருக்குது, அதாவது நீங்கள் ஒரே சமயத்தில் 2 டிவைஸில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஃபோன் கனெக்ட் பண்ணியிருக்கீங்க, ஆஃபீஸ்க்கு போயிருக்கீங்கன்னா உங்களுடைய லேப்டாப்லேயும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இந்த லேப்டாப்பில் நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபோன்லேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம். லேப்டாப்பில் எதுக்கு கனெக்ட் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் இன்கேஸ் நீங்கள் வீடியோ சேட்டிங் பண்ணுறீங்க, வீடியோ கான்ஃபரன்ஸ் மீட்டிங்கில் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் அதுக்குன்னு தனியாக ஒரு டிவைஸ் தேவையில்லை இல்லையா. ஹெட்செட்டு, இந்த பூம் செட்லாம் நீங்கள் போட்டுட்டு இருக்க தேவை இல்லையா.
ஸோ இதை வச்சே நீங்கள் வந்து மீட்டிங்கும் நீங்கள் கண்டக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரே ப்ராடக்ட்டில் வந்து நீங்கள் டபுள் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2 ஃபோனில் கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 2 ஃபோனுன்னு சொல்கிறத விட 2 டிவைஸுன்னு சொல்லலாம். அதாவது ஒரு ஃபோன், நம்ம 2 ஃபோனை வச்சுட்டு நம்ம வெளியில் போய் சுற்ற போகிறதில்ல இல்லைங்களா. ஒரு ஃபோன் தான் நம்ம வச்சுருக்க போகிறோம், அதிலே டியூவல் சிம் போட்டிருக்க போகிறோம். ஸோ ஒரு ஃபோன் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு லேப்டாப் கனெக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃபோனில் உங்களுக்கு கால் பேசிக்கிறதுக்கு யூஸ் ஆகுற மாதிரி உங்களுடைய லேப்டாப்பில் நீங்கள் ஆன்லைன் மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறதுக்கும் இது யூஸ் ஆகும். நீங்கள் அதுக்குன்னு தனியாக ஒரு டிவைஸ் தேட தேவையில்லை. அதாவது இந்த ஆன் ஏர் அந்த பூம் செட்லாம் வச்சுட்டு நிறைய பேர் வீடியோ கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போவும் அவங்க அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இதுவே உங்களுக்கு பர்பஸ் சால்வ் ஆகிடும். ஸோ இது வந்து டியூவல் பேரிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். as soon as சார்ஜ், அதாவது சீக்கிரமாக சார்ஜ் ஆகுன்ற மாதிரியான அது ஃபீச்சரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நீங்கள் 10 மினிட்ஸ் சார்ஜ் பண்ணால் 10 நிமிஷம் சார்ஜ் பண்ணிங்கன்னா 10 மணி நேரம் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 10 நிமிஷத்துக்கு 10 மணி நேரன்ற மாதிரி டோட்டல் ப்ளேபேக் வந்து பார்த்திங்கன்னா 25 மணி நேரம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நான் ஏற்கனவே பார்த்த மாதிரி boAt Rockerz 330 இதுலேயோ நான் பார்த்துருக்கேன். ஸோ அதே ஃபீச்சர்ஸ் தான் இதில் கொடுத்துருக்காங்க. 12mm டிரைவர், அதாவது இதில் பேஸ் டிரைவர் பார்த்திங்கன்னா 335லலாம் வந்து பார்த்திங்கன்னா 10mm டிரைவர்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் வந்து 255 நியோ இந்த ப்ராடக்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 12mm பேஸ் டிரைவர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை நான் கேட்டு பார்த்துட்டு நான் டெஃபினட்டாக உங்களுக்கு நான் இதில் கமெண்ட்டில் கொடுக்குறேன். IPX அதாவது வாட்டர் ரெசிஸ்டன்ட் பார்க்கும்போது IPX 6 ரேட்டிங் இதில் கொடுத்துருக்காங்க. லைட் வெயிட்டு, செக்யூர் ஃபிட்டு, அதுக்கப்புறம் இன்ஸ்டன்ட் வாய்ஸ் அசிஸ்டண்ட் அது எல்லாத்துலேயுமே இருக்கிற மாதிரி கூகுள் ஓகே கூகுள், அதுக்கப்புறம் நீங்கள் ஐஃபோன் யூஸ் பண்ணுறதா அந்த ஹாய் சிரி, ஸோ இந்த மாதிரிலாம் கொடுத்து சொன்னிங்கன்னா உங்களுக்கு கூகுள் அசிஸ்டண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கனெக்ட் ஆகிடும். மேக்னெட்டிக் ஸ்மார்ட் பட்ஸ் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். பீஸ்ட் மோடு இருக்குங்க இதில். அதாவது பீஸ்ட் மோடு என்னன்றது பார்த்திங்கன்னா இப்போ கேமர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த கேமர்ஸ்க்குலாம் வந்து லோ லேட்டன்சி மோடு வந்து சப்போர்ட் பண்ணணும். அதாவது லோ லேட்டன்சி மோடு என்னன்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோனில் இருந்து நீங்கள் ஃபோனில் வந்து நீங்கள் கேம் விளையாடிட்டு இருக்கீங்க. கேம் விளையாடிட்டு இருக்கும்போது அந்த ஆடியோவுடைய சவுண்டு உங்களுடைய காதுக்கு வந்து எவ்வளோ சீக்கிரத்தில் கேட்குதோ அப்போ தான் அந்த கேமோடைய எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் பண்ண முடியும். இதுதான் வந்து லோ லேட்டன்சி மோடுன்னு சொல்லுவாங்க. அந்த லோ லேட்டன்சி மோடு இந்த ப்ராடக்ட்டில் இருக்குது. ஸோ இதை வந்து அவங்க போட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பீஸ்ட் மோடுன்றது அதுக்கு ஒரு நேமிங் கொடுத்துருக்காங்க. ஸோ பீஸ்ட் மோடுனா அவங்கள பொறுத்த வரைக்கும் கேமிங்காக லோ லேட்டன்சி மோடு சப்போர்ட் பண்ணி கொடுக்கறதுக்காக அந்த பீஸ்ட் மோடுன்ற அவங்க ஒரு டெக்னாலஜி நேம் வச்சுருக்காங்க. நீங்கள் கேமராக இருந்தீங்கன்னா இந்த ப்ராடக்டை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அடுத்தது முக்கியமாக இப்போது ஆடியோ குவாலிட்டி பற்றி நம்ம பேசி ஆகணும். ஆடியோ குவாலிட்டினா என்னென்னு பார்த்தீங்கன்னா கால் குவாலிட்டி நம்ம சொல்லலாம். இப்போ நீங்கள் வந்து கால் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் அவுட்டோரில் இருக்கீங்க, அதாவது அவுட்டோர்னால் நீங்கள் ட்ராவலிங்கில் இருக்கீங்க, வெளியில் இருக்கீங்க, டிராஃபிக்கில் இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி பட்சத்தில் நீங்கள் வந்து கால் பேசிகிட்டு இருக்கும்பொழுது என்விரான்மெண்டல் நாய்ஸ் கேன்சலேஷன், அதாவது உங்களை சுற்றி இருக்கிற அந்த என்விரான்மெண்டல் இருக்கு இல்லையா, என்விரான்மெண்டலாக நம்மளை சுற்றி இருக்கிற சுற்றுச்சூழல், ஸோ இதிலேருந்து வர சவுண்டை வந்து இதை ஃபில்டர் பண்ணி உங்களுடைய வாய்ஸை வந்து கிளாரிட்டியாக கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு டெக்னாலஜி தான் ENX டெக்னாலஜி. இந்த ENX டெக்னாலஜி இதில் சப்போர்ட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது கேம் மோட், அதாவது பீஸ்ட் மோடு, ENX டெக்னாலஜி ஆடியோவுக்கு, 12mm ஆடியோ டிரைவர் ஃபார் பேஸு, அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த ஸ்மார்ட் பட்ஸு ஃபீச்சர், இதெல்லாம் சேர்த்து இந்த ப்ராடக்ட்டில் கொடுத்துருக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குது. நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன் இந்த ஸ்மார்ட் பட்ஸ் ஃபங்க்ஷனோடு இது கொடுத்துருக்கிறதுனால எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்மார்ட் பட்ஸோடைய இந்த மேக்னெட்டிக் பவர் வந்து நல்லா இருக்குது. முக்கியமாக இதில் வந்து இந்த கலர் காம்பினேஷன் நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மொத்தமாக 4 கலர் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஃபுல் பிளாக்கு, ரெண்டாவது வந்து ஃபியூரியஸ் ப்ளூ, அதுக்கப்புறம் இந்த மெரூனு, லாஸ்ட்டாக வந்து பர்பிள். ஸோ இந்த 4 கலரில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்சது இந்த மெரூன் கலர் அந்த வித் பிளாக்கோட காம்பினேஷன்ஸ் வந்து நல்லாயிருக்குன்றதுக்காக நான் எடுத்தேன். மற்ற கலர்ஸ் வந்து உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்றது நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதோடைய கேபிளும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஸோ எப்பயுமே வர மாதிரி அந்த போட்டில் வர அந்த கேபிள் கொடுத்துருக்காங்க. இயர்பட்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. ஸோ இதோடைய ஆடியோ குவாலிட்டியை நான் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நான் இந்த வீடியோவில் போடுறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். ஸோ ஓவராலாக இதோடைய ஃபீச்சர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதோடைய யூசேஜ் எப்படி இருக்குன்றதையும் நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து ரிவ்யூவில் நான் கமெண்ட்டில் நான் லீவ் பண்ணுறேன். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏற்கனவே எங்களுக்கு ஆதரவு அளித்த மாதிரி எங்களுடைய வீடியோஸை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து
உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் பார்த்து அவங்களும் இதை வந்து இந்த ப்ராடக்ட்டை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். வேறு என்ன அடுத்தது வீடியோ போடணுன்றதை பற்றியும் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றி நான் போடுறதுக்கு நான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நான் வந்து முயற்சி செய்கிறேன். இந்த கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நான் வந்திருக்க மாட்டேன். ஸோ நிஷா மட்டும் சில வீடியோஸ் போட்டிருப்பாங்க. ஸோ என்ன ரீசன்றது பார்த்திங்கன்னா காலையில் வந்து கொஞ்சம் டைட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் என்னால் வீடியோவில் வந்து ரொம்ப நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. பட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுங்க. நான் வந்து டெஃபினட்டாக வந்து அடுத்தது நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். ஓகே வியூவர்ஸ், தமிழில் பேசுவோம், தமிழால் இணைவோம்.